ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஸ்பேஸ் பாஸ் சேனல்லேருந்து ஆண்டனி பேசுகிறேன். எங்களுக்கு ஒருத்தவங்க செம்மையாக கிஃப்ட் அனுப்பியிருந்தாங்க. என்ன கிஃப்ட் அப்படின்னா டோனியோடைய பிக்சர் பெரிய சைஸில் அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாங்கள் ரிவ்யூ வீடியோ கேட்டிருந்தாங்க, ப்ளஸ் ஒரு ஆட் வீடியோ கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு கிஃப்ட்டாக எங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரேம் அனுப்பியிருந்தாங்க. அந்த ஃப்ரேம் தாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்க, இவ்வளோ பெரிய ஃப்ரேம் அனுப்பியிருக்காங்க. ஸோ பேக்கிங் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. ஸோ ஃப்ரேம் எப்படி இருக்குன்னு நான் அவங்களும் பிரித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். தெரியுதுல, தெரியுதா? ஃப்ரேம் நான் தெரியுது வரல பாருங்கள். ஒரு சேஃப்டியான ஃப்ரேம் பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடித்து கொடுத்துட்டு நம்ம கொரியர் ரிசீவ் ஆகிடுச்சா இல்லையா எல்லாமே அப்படியே கால் பண்ணி கேட்பாங்க. ஸோ அந்த இதே நமக்கு வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவாங்க. என்ன சொல்கிறது, அந்த பில் நம்பரை. எங்களுக்கு வந்து மகேந்திர சிங் தோனி என்ன வேணும் ஃப்ரேம்னு கேட்டாங்க. மகேந்திர சிங் தோனியோடைய ஃப்ரேம் கேட்டோம்னா ஸோ அவங்க பெஸ்ட்டாக பண்ணி அனுப்பிடுறாங்க. ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் சேஃப்டியாக ஓப்பன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த காரணத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரே காரணம் வச்சு ஓப்பன் பண்ணாதீங்க, கொஞ்சம் மாற்றி மாற்றி ஓப்பன் பண்ணுங்க. எவ்வளோ சேஃப்டின்னு பாருங்கள். கவர் மேலே கவர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஃப்ரேம் வரப்போது, வெயிட் அண்ட் சி. எல்லாமே செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. ஃபினிஷிங் எல்லாம் வேறு லெவலு, ப்ராப்பராக இருக்குது. ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல்லாக தெரியாதுன்னு தெரியல. ஓகே, இந்த ஃப்ரேம் நாங்கள் எதிர்பார்த்தோட வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரேம் வேணும், பெஸ்ட்டு ப்ரைஸில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக லிங்க் ஃபோட்டோக்காக கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் புக் பண்ணதில் அடுத்த நாளே உங்கள் வீடு தேடி டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க. அது பெஸ்ட்டு குவாலிட்டியில் கொடுக்குறாங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்கள் ஃப்ரேம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லிங்க் ஃபோட்டோகிராஃபில் ஒரு ஆர்டர் பண்ணுங்கள்.